Hi everyone, welcome to Veda's World. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படினா சளி, நெஞ்சு சளி, இருமல் இதுக்காக ஹோம் ரெமெடி பார்க்க போறோம். வீட்லயே இருக்கிற பொருளை வச்சு எப்படி ஈஸியா பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போறோம். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வெத்தலை. ஒன்னு இல்லனா ரெண்டு வெத்தலை தேவைப்படும். அதுக்காக வீட்ல ஈஸியாவே கிடைக்கும் நம்ம ஊர் சைடு எல்லாமே. சோ அந்த வெத்தலை. நெக்ஸ்ட் என்ன தேவைப்படும்னா இந்த விக்ஸ் தேவைப்படும். அதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு விளக்கு, எண்ணெய் விளக்கு தான் எப்பவுமே யூஸ் பண்ணனும். ஏன்னா அதான் நமக்கு வந்து பெஸ்டான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். நீங்க கேண்டில், மெழுகுதிரி, இந்த மாதிரி மெழுகுவர்த்தி இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணிடாதீங்க. மண்ணெண்ணெய் விளக்கு இந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ண கூடாது. இந்த மாதிரி ஒரு எண்ணெய் விளக்கு தான் யூஸ் பண்ணனும். சோ இப்போ என்ன பண்ணனும் அப்படினா இந்த விக்ஸ் எடுத்து இப்படி எடுத்துட்டு இத வந்துட்டு இந்த ஃப்ரண்ட் சைடுல இப்படி அப்ளை பண்ணிரணும். ஃபுல்லா கொஞ்சம் கூட இடம் இல்லாம எல்லா இடத்துலயும் ஃபுல்லா அப்ளை பண்ணிருங்க. அப்ளை பண்ணிட்டு ரெண்டு வெத்தலை அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இன்னொரு வெத்தலை அந்த மாதிரி எடுத்துட்டு கொஞ்சம் அதிகமாவே எடுத்து பண்ணிக்கோங்க. நான் இப்போ பண்றது 8 months பேபிக்கு பண்றேன். நீங்க 1 month ஆன குழந்தையில இருந்தே நம்ம பண்ணலாம். 1 month ஆயிடுச்சு அப்படினாலே அவங்களுக்கு சளி இருக்கு, நெஞ்சு சளி இருக்கு அப்படினா இது ரொம்ப பெஸ்ட் ரெமெடியா இருக்கும். சோ இத ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கு அப்புறமா நீங்க வந்து ஏதாவது சிரப் இந்த மாதிரி கொடுக்கிறது, டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறது, நம்ம வீட்ல இருக்கிறத முடிஞ்ச அளவுக்கு வீட்ல இருக்க எல்லா ஹோம் ரெமெடிஸையும் வச்சு வீட்ல இருக்க மூலிகை இதெல்லாம் வச்சு நம்ம ட்ரை பண்ணி ஃபர்ஸ்ட் குழந்தைகளுக்கு சளியை கியூர் பண்ண ட்ரை பண்ணுங்க. மோஸ்ட்லி நமக்கு இதுலயே நமக்கு வந்து கியூர் ஆயிடும், சரியாயிடும். அப்படி ஆகலன்ற பட்சத்துல மட்டும் ஹாஸ்பிடலுக்கு போங்க. சோ டாக்டர் கிட்ட எடுத்ததுமே குழந்தையை கூட்டிட்டு போயிட்டு ஒரு சிரப் கொடுக்கிறது அப்படின்றது ரொம்ப அட்வைசபிள் கிடையாது. சோ இந்த மாதிரி ஹோம் ரெமெடிஸ்லாம் யூஸ் பண்ணி நீங்க கியூர் பண்ண ட்ரை பண்ணுங்க. சோ இப்படி வந்து ஃபிக்ஸ் வந்துட்டு வச்சாச்சு. நெக்ஸ்ட் இப்படி இந்த எண்ணெய் விளக்குல அது ஃபுல்லா இப்படியே காட்டுங்க. இந்த வெத்தலைய விக்ஸை தேய்ச்சதுக்கு அப்புறமா எண்ணெய் விளக்குல ஃபுல்லா அப்படியே காட்டுங்க. அது சூடாகிற வரைக்கும் காட்டுங்க. நம்மளுக்கே தெரியும் இந்த மாதிரி நல்ல ஒரு ஆயிலி மாதிரி எண்ணெய் தன்மையோட வரும், ஆயிலியா. ஸோ அது வந்ததுக்கு அப்புறமா நெஞ்சில போட்டு விடுங்க. நம்ம கையை தொட்டு பாருங்க. பொறுக்கிற சூடு இருக்கும்போது குழந்தையோட நெஞ்சில போட்டு விடணும். இப்போ ஒரு வெத்தலை என்னோட குழந்தையோட நெஞ்சில வச்சுட்டேன். இப்போ இன்னொரு வெத்தலையும் நான் சூடு பண்றேன். மார்பு பகுதி இருக்கு பாருங்க, அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் ரெண்டு வெத்தலையும் வச்சிருங்க. நெஞ்சு சளி இருந்துச்சுன்னா கண்டிப்பா இது கியூர் பண்ணிரும். இது உங்களுக்கு மோஷன்லயோ இல்ல வாமிட்டிங் ஆகோ இல்ல உங்களுக்கு வந்து வெளியில வந்துரும். இது நைட் டைம்ல இது பண்றது உங்களுக்கு ரொம்ப நல்லதா இருக்கும். ஏன்னா மார்னிங்ல உங்களுக்கு இதுக்கு ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். சோ இப்போ நாங்க நைட் டைம்ல தான் அது பண்ணிட்டு இருக்கோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெத்தலையை போட்டதுக்கு அப்புறமா இது ஒரு 10 minutes அப்படியே விட்டுருங்க. அதுக்கு அப்புறமா அந்த வெத்தலையை எடுத்துருங்க. ஏன்னா அதுவே விழுந்துரும். சூடு இருக்கிற வரைக்கும் தான் அது வந்து குழந்தையோட நெஞ்சில ஒட்டிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதுவே விழுந்துரும். ஸோ இதை ஒரு 3 days கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வேதாஸ் வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.